Hi guys, welcome to VIP Gundu. Now we're a homemaker. I'm trying to grow a small YouTube family. So if you are new to my channel, be a part of my family. Please do subscribe and support. இன்னைக்கு நம்ம வரட்டு இருமல் அண்ட் கோல்டு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ஃபாஸ்ட்டாக நமக்கு ரிலீஃப் தரக்கூடிய ஒரு கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். ஆப்வியஸ்லி வெத்தலை கஷாயம் தான். வெத்தலை கஷாயம் தான் உங்களுக்கு சீக்கிரம் வந்துட்டு காஃபெல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் ரெடி ஆகிடும். ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. நான் இங்கே 4 வெத்தலை யூஸ் பண்ணுறேன். நான் பூஜையில் வச்சுருந்த வெத்தலை எடுத்தனால கொஞ்சம் டிஸ்கலர்டாக இருக்குது. யூ யூஸ் ஃப்ரெஷ் வெத்தலை. 2 வெத்தலை போதும் ஒரு பர்சனுக்கு. 2 வெத்தலை அண்ட் 2 கிளாஸஸ் ஆஃப் வாட்டர். ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஊற்றி நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் வெத்தலையை கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு க்ளோவ், ஒரு சின்ன பட்டை, அதுக்கப்புறம் ஒரு 2-3 ஏலக்காய் நம்ம போட போகிறோம். இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்குது. விச் ஹெல்ப்ஸ் டு ரெடியூஸ் யுவர் காஃப் சரி, கோல்டு சரி, எல்லாமே. கார்டமம்லாம் அந்த ஏலக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காஃப்க்கும் கோல்டுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாமே போட்டு நீங்கள் நல்லா பாயில் ஆகிற டைமில் நான் கொஞ்சம் ஜீரகம் போடுறேன். பிகாஸ் வெத்தலை வந்து ரொம்ப நமக்கு உடம்பு சூட்டை கிளப்பி விட்டுருங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் நான் ஜீரகம் போடுறேன். உங்கள் ப்ரிஃபரன்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஜீரகம் வேணாமல் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் போட போகிற மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ஓமம் நான் நிறையவே போடுவேங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அளவாக பார்த்து போட்டால் போதும். நான் இங்கே நிறைய கஷாயம் ரெடி பண்ணுறேங்கிறதுனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமமே போடுறேன். நீங்கள் கொதிக்கும் பாதி போட்டால் போதும் நீங்கள். அண்ட் குழந்தைங்களுக்கு நீங்கள் போடுறீங்க, நீங்கள் கஷாயம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை விட ஒரு சிம்பிளான மெத்தடில் தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். வெத்தலை, கற்பூரவல்லி, அதுக்கப்புறம் துளசி, இந்த 3 ஐட்டம் போட்டு நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டு அதை 1 கிளாஸ் ஊற்றுனீங்கன்னா அந்த 1/2 கிளாஸ் வர அளவுக்கு நல்லா குறுகிற மாதிரி அதை பாயில் பண்ண விட்டு அவங்களுக்கு 3 வேளைக்கு கொடுக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு லைக் 0 to 1 year வரைக்குமே நான் சொல்கிறேன். அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்கக்கூடாது, எனக்கு ரொம்ப சூடுங்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 to 4 days மேக்ஸிமம் அந்தளவுக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம வந்து இது 3 days எடுத்துக்கிட்டாலே போதும் இந்த கஷாயங்க, அதுக்குள்ளே நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இது கூட நீங்கள் பெப்பர் அண்ட் துளசி நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். எனக்கு எதாவது அவைலபிளாக இல்லாதனால நான் ஆட் பண்ணல. பட் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள். இட் வில் ரிலீவ் யுவர் காஃப் அண்ட் கோல்ட் வெரி குவிக்லி. ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.